ஹாய் கைஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மணி எஃப்எஃப் கேமிங் சேனல். நம்ம சேனல் இந்த வீடியோ பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சேனலில் பார்க்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மக்களே நம்மளோட இந்தியன் பைக்கு தெரிய ட்ரம்ப் கேமில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு மக்களே. நம்ம ரொம்ப நாளாக அவங்ககிட்ட சொல்லியிருந்த மக்களே ரெயின் மோடு வரப்போது நான் அவங்ககிட்ட அட்ரஸ் சொல்லியிருந்த மக்களே. அந்த ரெயின் மோடு தான் மக்களே நம்மளோட கேமுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்கானுங்க. அதோட கோடு நான் மறக்காமல் சொல்கிறேன் மக்களே. மறக்காமல் சேனலில் பார்க்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த காரோட சீட் கோட் நான் உங்கள்கிட்ட சொல்கிற மக்களே. இந்த காரோட சீட் கோட் அப்படி என்ன போட்டோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 999 போட்டிங்கன்னா இந்த ஒரு கார் நம்மக்கிட்ட வந்துடும் மக்களே. இந்த கார் பார்த்தீங்கன்னா நம்ம கலர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனோட கொடுத்து வச்சுருக்கா மக்களே. பார்க்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது மக்களே. இந்த காரை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ண மக்களே. மறக்காமல் ஃப்ரெண்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். வேறு லெவல் அப்டேட் கொடுத்து வச்சுருக்கா மக்களே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெயின் மோடு எடுத்து வந்திருக்கானுங்க. 999 போட்டிங்கன்னா நம்மளோட கேமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெயின் மோடு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும் மக்களே. பார்க்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா ரெயின் மோடு. என்னால் பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது மக்களே. நம்ம ஊரில் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த ரெயின், அதேமாதிரி தான் மக்களே இங்கே ரெயின் கொடுத்து வச்சுருக்கானுங்க. பார்க்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. க்ளவுட்லாம் வர மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுத்து வச்சுருக்கானுங்க. நல்லா இருக்குது. நீங்கள் இது எப்படி இருக்குது சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் நம்ம ஃப்ரெண்டு எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். பார்க்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுத்து வச்சுருக்கான். இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுருக்கான் மக்களே. நைட் மோடு பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து ரெயின் போயிற மாதிரி ஒரு ஆப்ஷனாக கொடுத்து வச்சுருக்கேன். பயங்கரமாக இருக்குது மக்களே இந்த ரெயின். மறக்காமல் இது எப்படி இருக்குது சொல்லிட்டு மறக்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெயின் பிடிக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 99 சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி கால் பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நைட் மோட அந்த நைட்டில் மழை பெய்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்துடும் மக்களே. பார்க்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா நைட்டில் பார்க்குறதுக்கு. இதே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனலாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது மக்களே இது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமுக்குள்ளே எடுத்து வந்திருக்கானுங்க. அந்த அப்டேட் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் சொல்கிற மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா திரும்பியும் பார்த்தீங்கன்னா 999 போட்டிங்கன்னா திரும்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிடும் மக்களே. எப்படி கொடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா அதில் மின்னல்லாம் வர மாதிரி பயங்கரமாக இருக்குல்ல. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு சொல்லிட்டு மாதிரி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவோட லிங்க் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் எனக்காக ஒரு ஸ்டோரி போடுற மக்களே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அப்படியே பார்த்து செஞ்சுக்கிறேன் மக்களே. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட்டு பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் வரப்போகுது மக்களே. அது என்னென்ன அப்டேட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்கமிங் நான் வீடியோ சொல்கிறேன் மக்களே. பை டாட்டா லவ் யூ சிஆர். நான் இந்த ஒரு வீடியோ பார்த்து தான் மக்களே நான் இப்போ வந்தேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை டாட்டா லவ் யூ சிஆர். டாட்டா.